ஹாய் எவ்ரி ஒன். இந்த வீடியோவில் நம்ம ஃபார்மில் இருக்கிற பேர்ட்ஸை பற்றின ஒரு சின்ன அப்டேட் பார்க்கலாம். சாரி, இந்த சேனல் நான் ரொம்ப நாளாகவே எதுவும் வீடியோஸ் போஸ்ட் பண்ணல. அதுக்கான ரீசன் நான் லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு காக்டெயில் ப்ரீடிங் பேரு. அடல்ட்டு பேர் இது. கிரே வந்து மேலு, லூட்டினோ வந்து ஃபீமேலு. அந்த நடுவில் இருக்கிறது வந்து அது ஒரு சிக்கு. இதோட ஃபர்ஸ்ட் கிளச் இது, அதனால் ஒரு சிக் தான் பொரிச்சிது. இப்போ மறுபடியும் இன்னொரு கிளச் வச்சுருக்கு, அதில் 2 சிக் பொரிச்சிருக்கு. அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் இந்த லவ் பேர்ட்ஸ் பேரில் வந்து எல்லோ அண்ட் க்ரீன் வந்து மேலு, ஒயிட்டு பியூர் ஒயிட் வந்து ஃபீமேலு. இப்போது அது எக்கில் இருக்குது. மறுபடியும் கீழே இருக்க இந்த ஒயிட் வந்து அதோட சிக்கு ஃபர்ஸ்ட் கிளச்சில் வந்தது. ஒரு சிக் தான் பொரிச்சிது 4 முட்டையில். இது ஃபின்ச்சஸ் காலனி ப்ரீடிங். இந்த செட்டப்பில் நான் இனிஷியலாக வந்து ஒரு 3 பேர்ஸ் தான் வச்சுருந்தேன். அது இப்போது ஒரு 9 பேர்ஸ் இருக்குது. 1 இயரில் ஜஸ்ட் ஒரு 5 பேர்ஸ் தான் அவுட்புட் கிடச்சிது. பட் ஆனால் பெரிய ரிசல்ட் கிடையாது. ஆனால் காலனியில் வந்து நிறையா டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஃப்யூச்சரில் வந்து நான் இண்டிவிஜுவல் பார்ட்டிஷனாக போடணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். சிங்கிள் பார்ட்டிஷன் செட்டப்பில் தனித்தனியாக செட் பண்ணலான்னு. இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பேர் வந்து நான் சின்னலேருந்தே வச்சுருக்கேன். இதுக்கு ஒன்றும் ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலை. இது பண்ணதுக்கப்புறமா மேபி பேர் ஏதாவது போடலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்ச பேர்டு இது பர்சனலாக லைப்ரரியிலே. இது ஒரு லவ் பேர்ட்ஸ் பேரு. இதில் ஃபீமேல் இப்போது எக்கில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக செட் பண்ண பேர் தான். இது இன்னும் ஒரு கிளச் கூட எடுக்கல தான், ஃபர்ஸ்ட் கிளச் இருக்குது. இந்த ஃபின்ச்சஸ் ஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலனி ப்ரீடிங்கில் இறங்கினது தான். இது திருப்பி போய்ட்டு பேரண்ட்ஸோட நெஸ்ட்டில் உட்காந்துட்டு அடுத்த கிளச் வைக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ இது என்ன பண்ணுறேன்னா பிரித்து தனியாக ஒரு கேஜில் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து யங் பேர்ட்ஸ் தான், மெச்சூர் ஆகலை. இது பியூர் ஒயிட்டு. இது பார்த்திங்கன்னா ஃபாதர் வந்து கிரேவும் மதர் வந்து ஒயிட்டும். ஆனால் எனக்கு வந்துச்சுக்கு எல்லாமே ஒயிட்டில் தான் வந்துச்சு. இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் இருக்கிற க்ரீன் பீச் வந்து ஃபாதர். இந்த 3மே சிக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி லாஸ்ட் கிளச்சில் வந்து இந்த ஃபீமேல் வந்து இந்த சிக்ஸ் வந்து ஒரு மிட் சைஸில் இருக்கும்போது இறந்துருச்சு. அப்புறம் இது 3 சிக்குமே எடுத்து நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணி தான் இந்த ஸ்டேஜ் கொண்டு வந்திருக்கோம். இப்போது இது எல்லாமே செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஃபாதர் ரொம்ப லோன்லியாக இருந்தனால சும்மா சிக்ஸ் கூட போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு ஃப்யூச்சரில் ஒரு ஃபீமேல் ஒன்று பார்க்கணும். நான் சொல்லியிருந்தேன் காக்டெயில், இந்த பேரோட இது காமிக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸை. ஸோ இந்த சின்னதாக இருக்கிற பேர்டு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு கிளச்சில் வந்தது. ஸோ இது ஒரு சிக் தான். இது ஒரு சிக் தான் பொரிச்சுது. 2 பொரிச்சுது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் 1 இறந்துருச்சு, சர்வே ஆகலை. இது 1 மட்டும்தான் சர்வே ஆச்சு. இந்த 2 சிக்ஸுமே பார்த்திங்கன்னா இப்போது நெஸ்ட் பாக்ஸில் இருக்குது. இது நம்மளுடைய ஸ்மால் கன்யூரு. இது நம்மகிட்ட ஒரு பேர் இருக்குது இப்போது. இது நான் ரீசெண்டாக வாங்கி செட் பண்ணது. என்கிட்ட 2 மேலில் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு நான் வாங்கின பேர்ட் பார்த்திங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட் போடாமல் வாங்கிட்டேன். ஸோ இது ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம நார்மலாக கண்டுபிடிக்க முடியாது, எக்ஸ்பர்ட்ஸ் அளவுக்கு பார்த்து கண்டுபிடிக்க முடியும். ஃபஸ்ட் நான் வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா 2மே மேல் ஆகிடுச்சு. அப்புறம் இதில் ஒரு ஃபீமேல் மட்டும் கிடச்சிது. ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 3-4 மந்த்ஸ் ஆச்சுன்னு அப்புறமா தான் கிடச்சிது. ஸோ அது எல்லோ சைடில் கிடச்சதுனால எல்லோ சைடு மேல் கூட பேரை போட்டேன். ஒரு ப்ளூ சீரிஸ் ஒன்று வந்து தனியாக இருக்குது. இப்போ மேலே உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நம்மளோட லவ் பேர்ட்ஸு குவாரண்டைன் கேஜ். ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டிகேப்ட் அண்ட் சிக் பேர்ட்ஸ் தான் வச்சுருக்கேன். இப்போ எதுவும் சிக் பேர்ட்ஸ்லாம் இல்லை. இதில் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு பேர் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடுச்சு. இந்த ஃபர்ஸ்ட்டில் இருக்கிற பேர்டு பக்கத்தில் இருக்க எல்லோவும், மீதி 2 பேர்டும் பார்த்திங்கன்னா அந்த எல்லோனால பறக்க முடியாது. இந்த ஒயிட் பேர்டு பார்த்திங்கன்னா காலில் கொஞ்சம் ஹேண்டிகேப்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து என் சர்க்கிள்லேயே வந்து யாருனா வளர்க்க முடியல அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம 3 டைம் பண்ணிடுவோம். இந்த கேஸில் பார்த்திங்கன்னா நான் 5 பேர் லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கேன். எல்லாமே இண்டிவிஜுவல் பார்ட்டிஷன் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பார்ட்டிஷனும் 1.5 × 1.5 × 1.5. ஸோ இதில் வந்து வாட்டருக்கு ஆட்டோ ஃபீடரும் ஃபுட்டு வந்து நான் டெய்லி சேஞ்ச் பண்ணுவேன். இந்த ஆட்டோ ஃபீடர் வாட்டர் பாட்டில்ஸுமே நான் 3 days ஒன்ஸ் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்தது. நான் லாஸ்ட் ஹோப்பாக லவ் பேர்ட்ஸு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அவன் கொடுத்தான். சரி செக் பண்ணி பாரு, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ப்ரீடிங் பேர், அவன் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போகிறதுனால என்கிட்ட கொடுத்தான். அதனால் நான் அதை செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஜஸ்ட் ஒரு 5 days தான் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துவிட்டோம். இது நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த கன்னியூரோடைய ப்ளூ சீரிஸ் ஒன்று மட்டும் மிஸ்ன்னு சொன்னதாது. இந்த சேனல் நான் ரொம்ப நாளாக வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கு ஒரு மேஜர் ரீசன் பார்த்திங்கன்னா இந்த ஷாப்பு தான். இந்த பெட் ஷாப் வந்து நம்ம பாண்டிச்சேரியில் ஓப்பன் பண்ணியிருக்கோம், லாஸ்பெட் ECRல. 7 months அந்த ஷாப் இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து பேர்ட்ஸு, ஃபிஷ் டேங்க்ஸு, கேஜஸ்ஸு, பேர்ட்ஸ் அக்சசரிஸு, டாக் ஃபுட்டு எல்லாமே பண்ணுறோம்.
ஸோ இதனால தான் நான் வந்து ரொம்ப நாளாக யூடியூப்பில் வீடியோ போட முடியல. இந்த ஷாப்புக்காக நான் லாஸ்ட் 7 மந்த்ஸாக டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நான் வீக்லி ஒன்ஸ் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். பேர்ட்ஸை பற்றி, நம்ம ஷாப்பை பற்றி அப்டேட்ஸை போட்டுகிட்டே இருக்கேன் நான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.